வணக்கம் நண்பர்களே. பார்த்திங்கன்னா நிலாவில் ஏன் அந்த விரிசல் வருது, பூமியில் வர மாதிரி நிலநடுக்கம் வர மாதிரி அங்கே கிராக் ஆகுதுன்னு நம்ம நியூஸ்லலாம் பார்த்துருப்போம். அதை வச்சு நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். அது டெஸ்ட் டியூப் உடஞ்சி டெஸ்ட் டியூப் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். அதை ஹீட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நிலாவில் பார்த்திங்கன்னா பகலில் பார்த்திங்கன்னா 106 டிகிரி செல்சியஸ் 224 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் இருக்குது வெப்பநிலை. இதே நைட்டில் பார்த்திங்கன்னா 298 டிகிரி ஃபேரன்ஹீட்டு மைனஸில் இருக்குது. 183 டிகிரி செல்சியஸில் மைனஸில் இருக்குது. ஸோ இது வித்தியாசம், பகலுக்கு நைட்டுக்கு உள்ள வித்தியாசம். இது பகலாக எடுத்துக்கலாம். நிலா பகலில் இந்த டெஸ்ட் டியூப் எக்ஸாம்பிளாக பகலில் ஹீட் ஆகிட்டுருக்குன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஹீட் ஆகுது. ஏன்னா 106 டிகிரி செல்சியஸ் இங்கே அந்த அளவுக்கு பயங்கர வெப்பநிலை இருக்குது. ஸோ இப்போ கூல் ஆகுது, நைட் ஆயிடுச்சு. ஸோ இதில் கூலிங் ஆயிடுச்சு, -280க்கு மேலே போயிடுச்சு. ஸோ அதனால் பட்ட உடனே அந்த கூலிங் பட்ட உடனே கிராக் ஆகுது. அந்த மண் என்னென்ன கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்கும், மண்ணில் மிக்ஸ் ஆகிருக்கும், எல்லாமே கூல் ஆகி, ஸோ அதனால தான் நிலா சுருங்கிட்டு போகுதுன்னு ஒரு டைம் நம்ம சொல்லி இதை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கூலிங் ஆகி இந்த மாதிரி ஹீட் ஆகி கூல் ஆகிறப்போ என்னன்னா, இப்போது டெஸ்ட் டியூப் சின்னதாகிடுச்சு. பார்த்திங்கன்னா சின்னதாகிடுச்சு. ஸோ அதே ஒரு கான்செப்ட் தான் நிலாலையுமே. ஹீட்டாகி கூலாகியில் இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் வருது அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. பாருங்கள், இந்த மாதிரி கிராக் வருது.